ஹலோ வீவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கேரட் கேமிங். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மைன்கிராஃப்ட் எபிசோட் 3. என்ன தப்பு மாற்றி ஒரு ரிவின்குள்ளே வீழ்ந்திருப்பான். இப்போனா வெளியே வந்து ஒரு நெருப்பாக ஒரு ஸ்கின்னு வச்சுக்கிறான்னு பார்க்காதீங்க. ஸ்கின்னை மாற்றிதான் வயசாதான் நல்லாயிருக்கா பாருங்கள். அங்கே கீழே சத்தையிலும் நெருப்பு, மேலேயும் நெருப்பு, எல்லாத்தையும் நெருப்பு, நல்லாயிருக்கு. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ மட்டும் ஃபார்ம் கத்தலாம்னு நினச்சி மைனிங் மட்டும் போனேன் காபிஸ்டோனுக்காக. ஆனால் ஒரு ரிவின்குள்ளே போய் வீழ்ந்துட்டேன். ஓகே, இப்போ போதும் நான் போயிட்டு ஒரு ஹோப்பர் இருக்கா காபிஸ்டோன் கொஞ்சம் இருக்குது. ஓகே சரி, ஆர்வம் மட்டும் போட்டுப்போம். ஓகே நான் தப்பாக போத்தனால தான் உதக்கிறேன். இருங்க நான் ஃபுல்லாகவே மைண்ட் பண்ணிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். இங்கே நாம் எல்லாத்தையும் மைண்ட் பண்ணியாச்சு. நடுவில் இது வச்சுக்கலாம். சரி, இப்போ காபிஸ்டோன் எடுப்போம். இப்போ காபிஸ்டோன் எடுத்து எல்லா பக்கமாக போயிடும். ஏன்டா இப்போ வச்சு நல்லா தான் இருந்துச்சுன்னு கேட்காதீங்க. பெருசாக பண்ண போனால் தான் கரெக்டாக இங்கே அப்புறமா இங்கே இங்கே தான் போட்டோம். கரெக்டாக இங்கேருந்து இது இருக்க வரங்க சாமி. ஏஎஸ்கே தான் பண்ண போகிறேன். ஏஎஸ்கேலாம் என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா ஏஎஸ்கே பண்ண தான் நம்மளுக்கு நிறைய வரும். அதுதான் அதுக்கப்புறம் நம்ம அப்படியும் போயிட்டு பண்ணலாம். போன் தான் நீங்கள் கேட்கலாம், என்னதான் அவனுக்கு எப்படி டிஎன்டிலாம் கிடச்சிச்சு அப்படின்னு. டெசர்ட் டெம்பிள் போனோம் கைஸ்னா, அதுக்குள்ளே ரெக்கார்ட் பண்ணேன். பார்த்தா போய் டெலிட் ஆகிருக்குது, என்னன்னு தெரில. அப்புறமா ஸ்டோரேஜ் ஃபுல்லாகாமல் அதுவே கத்தாயி அதுவே தெரிவிட்டு இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நான் விட்டேன் கைஸ். சரி, அப்புறமா எனக்கு டிஎன்டி அப்புறமா அதுக்குள்ள 28 போன் கிடச்சேன். அப்புறமா சரி நம்ம ஒரு சாமிங் பண்ணலாமே, அதான் போன் நிறையா இருக்கே, அதை வச்சு போன் மீட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பண்ணேன். அதுதான் இந்த சாமிங் ஐடியா. அப்போ தான் எனக்கு இந்த சாமிங் ஐடியாவே வந்துச்சு. இதெல்லாம் வந்திருக்காது. ஒரு 2-3 எபிசோட் வந்திருக்காது, சாமிங்களாம் வந்திருக்காது. இருங்க நான் சொல்ல போகிறேன். நம்ம இப்போ வந்தாச்சு. மாபுன்னு ஸ்பான் ஆகலை. ஒரே ஒரு எந்த நேரம் ஒரு வச்சு சொன்னாது மட்டும் இது ஒன்றா தூங்கிடும். தூங்கிடுச்சு. நிறைய தண்ணி எரியுது. விச்சு எரிய மாட்டான் எனக்கு தெரியும். ஸ்பான்ட்டு நிறைய இது பண்ணிப்போம். தூங்கியாச்சு. இப்போவே நம்ம பிச்சாச்சு சொல்லுவாங்க. வாங்க போகலாம். பிச்சு ரீசன் ஆகாத. இங்கே பண்ண உப்புனா தான் இருக்கேன். இதே பாய்சன் போட்டோம்னா பாய்சன் போட்டோம்னா சாவு. ஐயோ ஓர செத்து போயிட்டோமா. ஐயோ ஓர இங்கே எனக்கு செட்டாக இல்லை தானே வருவோம். 15 செகண்ட் தான் அதுக்கு செட்டே போயிருந்தேன். அப்போ அதையோ செத்து போயிட்டேன் காசு. நான் செத்து போகலையாண்ணா? வாட், செத்தே போகல. நான் செத்து போகல. ஓகே நான் செத்து போகல காசு. நான் செத்தே போகல. அவங்க செத்து போகல. ஓகே ஃபுட்டு சாப்பிட்டாச்சும். இங்கே பாருங்கள், நான் இதை தான் பண்ணேன். இப்போ வாட்டர் பக்கெட்டு இங்கே வாட்டர் பக்கெட் தான் எனக்கு வேணும். வாட்டர் பக்கெட்டு போயிட்டு போவோம். ஜாலி. ஐயோ வாட்டர் பக்கெட்டாக இருக்கே. கொஞ்சம் போய் போட்டேனே. ஆனால் இவ்வளோ பைசா கட்டிடலாம் பார்க்காதீங்க. அதான் எவ்வளோ 3 இங்கே ஒன்று. இருங்க நம்ம ஒரு ஐடியா பண்ண முடியும். இப்படி பண்ணிட்டு இங்கே வச்சுட்டு இன்னும் ஒரு வாட்டர் பக்கெட் வேணும்.
ஓ வாட்டர் பக்கெட் வாட்டர் பக்கெட் வாட்டர் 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 புதுச்சாச்சு. இப்போ போட்டு அள்ளிட்டு போயாச்சு வாட்டர் பக்கெட்டை எங்கே போனதோ தெரியுமா? வாட்டர் பக்கெட்டை நான் அது கீழே போட்டேன். என்னதான் இவ்வளோ பொறுமையாக பேசான்னு பார்க்காதீங்க. நான் வந்து கொஞ்சம் தொண்டை ப்ராப்ளமாக தான், அதுவும் கொரோனாவில் கிடையாது. எடுத்து எங்கே போகுது, எடுத்து எங்கே போகுது. இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் அங்கே தொடர்ந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு தெரியும், மைங்காஸ் தெரிஞ்சவங்களுக்கு. அதுதான் அப்படிங்கன்னா இங்கே ஒன்று எல்லாத்தையும் போட்டாச்சா. ஆமாம், இப்போ ஒரே ஒரு 3 டேட் வேணுமா? இப்போ எதுக்கு நம்ம வந்து இங்கே போட்டுருந்தோம் முடிஞ்சது. காய்ஸ் நம்ம போயிட்டு ஒரு அயன் நார்மல் போட்டுக்கலாம் சொல்லலாம். ஹோப்பர் ஹோப் வச்சு பண்ணதான் ஒரு அயன் நார்மல் போட்டுக்கலாமா? அயன் இருங்க நிமிஷம். காய்ஸ் நான் பாதி வேலை முடிச்சிட்டேன். அப்புறம் எங்களை காய ஆரம்பிச்சிட்டா. இப்போ நாங்கள் அயன் ஹோப்பர் கையில் இருக்குன்னு பார்க்காதீங்க, ஏன்னா அந்த ஹோப்பர் காலி. இப்போ இருங்க, அங்கே வச்சு பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் இருக்குது. தண்ணி ஏன்னா சரி இல்லை, இங்கே தண்ணி வர மாட்டேங்குது அங்கேருந்து. அதுதான் இன்னும் பாதி தான், பாதி முடிச்சுட்டு உங்களை வந்து பார்க்குறேன். இங்கே வந்து நம்ம தண்ணி எடுத்துன்னு வந்தேன், இந்த பாதி மட்டும் எடுத்துட்டு உங்களை வந்து பார்க்குறேன். பேசினா இதை வச்சு விட்டுறேன். சரி, இந்த பாதி முடிச்சுட்டு வந்து பார்க்குறேன். பாய் கேஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஜாம்பி வர மாதிரி வந்துச்சான். ஏதாவது அவங்க முடிச்சுட்டு சரிங்க காலையில் என்ன பார்க்குறேன். மாஸ்டர் நியர் பை, மாஸ்டர் நியர் பை. ஓனோ செத்து போச்சு. தூங்குதா